ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நேச்சர் டிராயிங். இந்த டிராயிங்கை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வரைகிறதுன்னு சொல்லித்தரேன். நான் தான் உங்கள் சார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஒரு ஸ்கேலு, ஒரு பென்சில் ரெண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு கோடு போடணும். இந்த இடத்துல ஒரு கோடு போட்டு இந்த இடத்துல ஒரு வீடை வரைகிறோம். ஓகே, இந்த இடத்துல ஒரு வீடை வரைஞ்சாச்சு. வீடை வரைஞ்சிட்டோம். பக்கத்தில் ஒரு மரத்தை வரையலாம். மரத்தை வரைகிறதுக்கு முன்னாடி சில மவுண்டன்ஸ் இதெல்லாம் வரையலாம். பின்னாடி பேக்ரவுண்ட். ஓகே, இந்த இடத்துல சன் வரையலாம். இப்போ சன்னு வரைஞ்சாச்சு. அடுத்து இந்த இடத்துல ஒரு மரத்தை வரைய போகிறோம். மரத்தை வரைஞ்சி முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கலரில் கலர் பண்ணிட்டு மரத்துக்கும் ஃபுல்லாக கலர் பண்ணிடுங்க. இதுதான் நான் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ. பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னடா